Hi friends, very good morning to everyone. இங்கே சென்னையில் சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி நாங்கள் இந்த இடம் நம்ம பார்த்தோன்னா இது ஃபுல்லாகவே இந்த ரோடு முழுக்கவே நிறைய மழை ஃபுல்லாகவே இருக்குது. இது வந்து நாங்கள் இருக்கிற இடம் இந்த ரோடு, அதனால் வீட்டு உள்ளே ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையுமே தண்ணி நிறைய வந்திருக்கு. ரொம்ப மழை வந்து பெஞ்சிட்டே தான் இருக்குது. மழை நிற்கிற மாதிரியே தெரியல. இந்த ரோடு முழுக்கவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய மழை இந்த ஊர் சென்னை முழுக்கவே ரொம்ப நிறைய மழையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சேஃபாக இருங்க. ஏன்னா இந்த குளம் மாதிரி ஒரு பெரிய ஆறு மாதிரி ஏரி மாதிரி இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே இருக்குது. வீடு முழுக்க தண்ணி வந்திருக்கு. ரொம்ப எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, சாப்பிட்றதுக்கு, ஒரு குழந்தைங்களை வச்சு பார்க்கறதுக்கு, ஒரு வயசானவங்களை பார்க்கறதுக்கு, எல்லாத்துக்குமே. இந்த இடம் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்க ஒரு வாசலில் ரோடு முழுக்கவே ஒரு முட்டிக்கால் அளவுக்கு தண்ணி, அந்த அளவுக்கு தண்ணி நிறைய இருக்குது. தண்ணி பாட்டு உள்ளே வந்துகிட்டே தான் இருக்குது. பக்கத்துலேயே ஏரி இருக்குது. எல்லாருமே ரொம்ப பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. நிச்சயமாக இந்த மழை நிற்கணும்னு எல்லா சாமியும் நீங்கள் வேண்டிக்கோங்க. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிச்சயமாக இந்த மழை சீக்கிரமாக சரியாகணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலில் பார்க்கறது மூலமாக உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் நிச்சயமாக எல்லாருக்குமே நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இந்த மழை அவ்வளோ ஒரு பெரிய மழையாக இருக்குது. வெளியில் கூட நம்மளால் போக முடியாத அளவுக்கு மழை ஃபுல்லாக தண்ணி, எங்கே பார்த்தாலும் தண்ணி. இந்த ரோடு முழுக்கவே நம்ம பார்க்கும்பொழுது அவ்வளோ தண்ணியாக இருக்குது. வீட்டு உள்ளலாம் கூட நீங்கள் பார்க்கும்பொழுது தண்ணி ஃபுல்லாக இருக்குது. வீடு உள்ள எல்லா இடத்துலையுமே வந்து அப்படியே கடல் போல் இருக்குது தண்ணி. அதனால் எல்லாமே சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. கண்டிப்பாக இந்த மழை சீக்கிரமாக கம்மியாகணும்.